அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்றும் உங்கள் டிஎன் டிரைவர் இப்ராஹிம். இந்த பழைய வீடியோவில் இரவு ஓட்டம்ங்கிற ஒரு வீடியோவில் வந்து கேபி ட்ரேடர்ஸ் அக்ரோ ஃபுட் விநாயக மூர்த்தி 3825 ஐடி நம்பர். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பாய் நீங்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஓடுறீங்க, கமான்ஸில் இருக்கு. வண்டி வந்து இந்தியாவில் வந்து பெரிய வண்டி சின்ன வண்டி ஆகட்டும் அடிக்கடி ஹீட் ஆகுது. என்ன காரணம்? ஏன் அந்த மாதிரி ஹீட் ஆகுது? அப்படி வண்டியை நிறுத்தி கிலோமீட்டருக்கு பிறகு ஓட்டணுமா? என்ன செய்வது? டிரைவர் எப்படி கண்டுபிடிப்பது? இது அவருடைய கொஸ்டினுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம சொன்ன மாதிரி விநாயக மூர்த்தி 3825 விநாயக மூர்த்தி 3825 அவர்களுடைய கேள்விக்கு கமெண்ட்ஸில் கேட்டாங்க. இப்போ நான் சொல்லி காட்டினேன் இல்லையா, அது பதில் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு வண்டி நிற்குது, அந்த வண்டிக்கு முன்னாடி நம்ம போகலாம். ஓகே, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இன்ஜின் வந்து ஏன் வந்து ஹீட் ஆகுது, எத்தனை கிலோமீட்டருக்கு பிறகு அதை வண்டியை நிறுத்தி பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல வந்து இன்ஜின் ஏன் ஹீட் ஆகுதுங்கிறத முதல்ல பார்க்கலாம். நம்ம ரேடிட்டரில் தண்ணி ஊற்றுறோம். அதுக்கு எத்தனை ஓஸ் இருக்கு? டாப் ஓஸு, பாட்டம் ஓஸு, மேல் ஓஸு, கீழ் ஓஸுன்னு இருக்கு. இந்த ரெண்டுக்கு நடுவில் என்ன இருக்கு? வாட்டர் பம்பு ஒன்று இருக்கு. ரொம்ப கவனமாக கேட்கணும். இது ஷார்ட்டாக தான். அப்படி பார்த்தீங்கன்னா ஹீட்டுன்னா நிறைய இருக்கு, கண்டுபிடிக்கலாம். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது மெயினாக உள்ளது என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறேங்க. இப்போ ரேடிட்டரில் தண்ணி ஊற்றினோடனே இந்த பாட்டம் ஓஸ்லேருந்து தண்ணி வாட்டர் பம்புக்கு போகும். இங்கே உள்ளது அப்படி தான் இருக்கு, வாழ்வோம் எல்லா வண்டியுமே. சரியா? அவங்க வந்து இந்தியா வண்டியை கேட்டிருக்காங்க, காரு லாரி. இதனால அதிகமான செலவுலாம் வருது பாய், என்ன சொல்யூஷன் கேட்குறாங்க. அப்போ மேல் ஓஸில் அந்த தண்ணி ரேடிட்டர்லேருந்து அப்படி வந்து வாட்டர் பம்புக்குள்ளே போய் திருப்பி இன்ஜினுக்குள்ளே போய் திருப்பி கீழே ஓஸ் இருக்குல்ல, அதுலேருந்து ரொட்டேஷன் ஆகுது. திருப்பி மேலே ரேடிட்டர் வழியா மறுபடியும் வந்து மறுபடியும் வாட்டர் பம்பு போய் மறுபடியும் இன்ஜினுக்குள்ள போகுது. இதுக்கு இடையில என்ன நடக்கு? ரன்னிங்ல ஃபேன் சுத்திக்கிட்டே இருக்கு. இந்த ஃபேன் எதுக்கு? அதுக்கு முன்னாடி ரேடிட்டர் இருக்கு, அப்படித்தானே? ஓகே, இப்போ வெளி காத்த இழுத்து உள்ள கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஃபேனு. முதல் ஸ்டெப்பு கேட்டுக்கிறங்க. வெளி காத்து போற வேகத்தில் இழுத்து கொண்டு வரும். இந்த ஃபேன் கொண்டு வரும்போது அதை ரேடிட்டரை கூல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஐடியா இருக்கு. புரியுதா? ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபேன் வந்து பெல்ட்டில் பிரச்சனை ஆகி ஸ்லோவாக ஓடிச்சோ, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக இன்ஜின் சூடாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கூல் பண்ண முடியாத அளவுக்கு இப்படி ஸ்லோவாயிரும். புரியுதா? பெல்ட் லூஸில் இருந்தாலும் அதனுடைய ஸ்பீடு கிடைக்காது. சரியா? ஒன்று. ரெண்டாவது, இந்த மேலே ரேடிட்டர்லேருந்து அந்த ஓஸ் வந்து வாட்டர் பம்புக்குள்ளே போது பார்த்தீங்களா, அந்த வாட்டர் பம்பு கூல் பண்ணுது, மீண்டும் கூல் பண்ணுது. அந்த தண்ணியை கூல் பண்ணி மறுபடியும் அதை இன்ஜினுக்குள்ளே அனுப்பும்போது இன்ஜினுக்குள்ளே அந்த தண்ணி என்ன ஆகுதுன்னா ஹீட் ஆகுது, சூடாகுது. கேட்டிங்களா? அந்த சூடு மறுபடியும் இன்ஜினுக்கு கீழே அந்த ஓஸ் வழியாக போய் ரொட்டேஷன் ஆகி உள்ள கேஸ் கட்டு, அது இதெல்லாம் வாட்டர் கேஸ் கட்டு இருக்குல்ல, அதெல்லாம் இன்ஜினுக்கு சப்ளை. அதை சொன்னா பெரிய வீடியோவாக போயிடும். ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிறங்க. கீழே அந்த ஓஸ் வழியாக வந்து திருப்பி ரேடிட்டருக்கு வரும்போது அந்த ரேடிட்டர் இந்த ஃபேன் கூல் பண்ணுது. இது வந்து ரொட்டேஷன். இந்த மேல் ஓஸ் வந்து வாட்டர் பம்புக்குள்ளே போது பார்த்தீங்களா, அந்த வாட்டர் பம்பில் ஸ்ப்ரிங் டைப்பு கிட்டு அதெல்லாம் நிறையவே இருக்குது. நான் அதை காட்டுறேன். இப்போ அந்த வண்டியை கவுத்தி போட்டு வச்சுருக்காங்க, ஆனால் துணி வச்சு மறைச்சிருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. இந்த வாட்டர் பம்பு என்ன பண்ணுது? ரொட்டேஷன் உள்ள வாட்டர் பம்பில் வண்டி ஸ்லோ ஆகும்போது ரொட்டேஷன் கம்மியாக இருக்கும். வண்டி 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கும்போது அதிகமான ஸ்பீடை வாட்டர் பம்பு பண்ணும்போது கூல் பண்ணுது. கூல் பண்ணி மறுபடியும் உள்ள தள்ளுது, மறுபடியும் இன்ஜின் ஹீட் ஆகுது, மறுபடியும் இப்படியே வந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த போற சர்க்குலேஷன் பைப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பைப்புகளில் வந்து ஏதாவது பிளாக் இருந்தால்
இல்லை மேலே உள்ள ஓசு இன்ஜினுக்குள்ளே போய் கீழே இருந்து ஓசு மறுபடியும் ரேடியேட்டருக்குள்ளே வரும்போது ரேடியேட்டருக்குள்ளே அந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, பைப்பு லைன். இப்போ அப்படி தான் சொல்லணும் தமிழில். இங்கிலீஷில் சொன்னால் அது என்னன்னு கேட்பீங்க. அந்த ராக்கையாக போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பைப்பில் தான் எல்லா தண்ணி எல்லாம் உள்ளே போய் இந்த ஃபேன் வந்து சின்ன சின்ன பைப்புக்குள்ளே போய் அது இந்த ஃபேன் வந்து கூல் பண்ணுதில்ல. இந்த பைப்பில் ஏதாவது ஒரு லைன் பிளாக் இருந்தால் அந்த பிளாக்குக்கு மேலே வந்து அந்த தண்ணி அதில் தான் நிற்கும். இந்த மாதிரி ஒரு 10 பிளாக் இருந்தால் நிலைமை என்னாகும், தண்ணி ரிட்டர்ன் ஆகி ரேடியேட்டருக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு கேன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இப்போ அப்படி தமிழில் சொன்னால் புரிஞ்சுக்கிறீங்க. அந்த கேனுக்கு மேலே தண்ணி ரிட்டர்ன் ஆகி அது ஓவர் ஃபுல்லாக ஆகி அந்த கேனு உள்ள மூடியெல்லாம் திரிச்சுக்கிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு நடக்கும். அப்போது கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, டெய்லி அந்த வண்டியினுடைய டிரைவரு இதுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் என்ன ஏதுங்கிறது தெரியும். புரியுதா? இப்படி தான் வந்து ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, கேஸ் கட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேஸ் கட்டு வந்து எங்கேயாவது வாட்டரு லீக் ஆகும். காரணம் என்னன்னா, ஹெட்டில் வந்து கிராக் உள்ள காரணம் என்னன்னா, இந்த தண்ணி இருக்கு தெரியுமா, அந்த தண்ணி வந்து என்ன ஆகும்னா எங்கேயாவது கேஸ் கட்டு வாட்டர் கேஸ் கட்டு போய் அது லீக் ஆகிட்டே இருக்கும். புரியுதா? லீக் ஆகும்போது அந்த சூடுக்கு இன்ஜின் சூடுக்கு வந்து எங்கேயாவது ட்ரை ஆகிட்டே இருக்கும், அப்படியே காஞ்சிரும், கீழே லீக் ஆகாது. அப்போ இந்த தண்ணி அங்கே ரேடியேட்டர் திறந்து பார்க்கும்போது குறையுதுன்னா உடனே கண்டுபிடிக்கணும், ஓசு லீக் இல்லை, வாட்டர் பம்பு லீக் இல்லை, ரேடியேட்டர்ல எங்கேயுமே லீக் இல்லை. அப்போ இந்த தண்ணி எங்கே போகுது? சில சமயங்கள்ல இந்த தண்ணி இன்ஜினுக்குள்ள ஆயிலோட மிஸ் ஆகுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அப்படி மிஸ் ஆச்சுன்னா அந்த டைம்ல நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு சந்தேகம் வருதா, தண்ணி இன்ஜின் ஆயிலுக்குள்ள போதா, கேஜை வந்து இழுத்து பார்த்துருங்க. பால் கலருக்கு வெள்ளையா இருந்தால் தண்ணி மிஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம் உள்ள. அப்ப அங்க பிரச்சனை, அதனாலதான் தண்ணி குறையுது, இன்ஜின் ஹீட் ஆகுது. ஒண்ணு. கேஸ் கட்டு சில சமயங்கள் என்ன அந்த மாதிரி தண்ணி குறைஞ்சிட்டுனா ரேடியேட்டர்ல நீங்க உடனே ஊத்தி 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 போகாதீங்க. மேக்சிமம் 1 ஹவர் இல்லை 2 ஹவர் வண்டியை ஸ்டாப் பண்ணணும். சூட்டோட நீங்க பச்சை தண்ணியை ஊற்றும் போது, கூல் வாட்டரோ சாதா வாட்டரோ ஊற்றும் போது உள்ள ஹெட் வந்து கிராக் ஆயிரும். சாதாரண ஒரு கண்ணாடி கிளாஸ்ல சுடு தண்ணியை ஊற்றிட்டு எடுத்துட்டு ஒரு பச்சை தண்ணியை ஊற்றி பாருங்க, அப்படியே வெடிச்சிரும். அதே போலதான் கேஸ் கட்டு. புரியுதா? அந்த ஹெட்டு இந்த வண்டிக்கு எப்படின்னா 6 ஹெட் இருக்கு எல்லா வால்வோக்கும். அந்த காலத்துல 6 ஹெட் 6 கேஸ் கட்டு இப்படி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எந்த கேஸ் கட்டு லீக் ஆகுது வாட்டருங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, அந்த டாப் பிளாஸ்டிக்கை ஓப்பன் பண்ணிட்டு, அந்த காலத்தில் நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொரு ஹெட்டில் அப்படி தண்ணி ஊற்றி தான் வருவாங்க. எந்த ஹெட்டில் தண்ணி இப்படி கொதிக்குதோ அங்கே அதில் லீக்குன்னு அர்த்தம். அந்த ஹெட்டை மட்டும் கழட்டுவாங்க. இப்போ இது கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருவான் வால்வோல. புரியுதா? முன்னாடி கண்டுபிடிக்கிறது இந்த தண்ணி தான். அப்போ இந்த ரேடியேட்டர் கிளீன் இருக்கணும். ரேடியேட்டரை அப்பப்போ மாசத்துக்கு ஒரு தடவையாவது வெளியே இருந்து தண்ணி அடிக்கணும். சின்ன வண்டிக்காரங்க தான் அடிக்கலாம், இந்த அடிக்கலாம். உள்ளோடி ஃபேனுக்கு உள்ளோடி இருக்குல்ல அந்த தூசி, அதை அடிக்கலாம். எல்லாத்தையும் அடிச்சு கிளீன் பண்ணி ஏர் ஃப்ரீயாக போகிற அளவுக்கு இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டாவது, இப்போ ஒரு வண்டி ஹீட் ஆகுதுன்னு தெரியுது, என்ன காரணம்னு தெரியல. அப்போ அந்த டிரைவர் என்ன பண்ணணும், ஹீட் ஆகுதுன்னா அந்த முள் மேலே காட்டா வந்து மேலே ஏறுற அளவுக்கு விடக்கூடாது. உடனே அதை கீரை குறைச்சி அதை ஸ்லோவில் கொண்டு போகும்போது கரெக்டாக ஒரேடி ஆக்சிலேட்டர் அமுக்கக்கூடாது, ரொம்ப ஏறிடும். ரொம்ப ஏறிச்சுன்னா பெரிய பிரச்சனை. இன்ஜின் உள்ள பிஸ்டன்னு கிராங்க் ஷாஃப்ட்லாம் உடையிற அளவுக்குலாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி நடக்க சான்ஸ் இருக்கு அங்கே உள்ளது, பார்த்துக்கிருங்க. சரியா? அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடாது. உடனே வண்டியை ஸ்லோ பண்ணி குறைச்சிட்டு அப்படி ஸ்லோவாக கொண்டு போகணும். அதுக்கு பிறகு அந்த முள் அப்படி ஏறுதான்னு பார்க்கணும். இறங்கி எப்போவுமே நடுவில் தான் இருக்கும், சென்டரில் தான் இருக்கணும். சி ஹைன்னு போட்டிருப்பான். புரியுதா? ஹை வந்து ஓவரு, அதில் சென்டரில் தான் இருக்கணும். சென்டரில் என்ன ஹீட்டுனா சென்டரு. அப்படின்னா நீங்கள் வண்டி ஓட்டுறது கரெக்டுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே வந்து அது போகுதுன்னா நீங்கள் ஓவர் ஸ்பீடு கொடுக்குறதும் குறைக்கிறதும் கூட்டுறதுமா அப்படி இருக்கும்போது டெம்பரேச்சர் வெயிலுக்கு தகுந்த மாதிரி இன்ஜினும் ரொட்டேஷன் அதை ஸ்லோ பண்ணி ஸ்லோ ஹைன்னு போகும்போது வாட்டர் பம்பு அது இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து உங்களை விளையாட்டு காட்டிடும். புரியுதா உங்களுக்கு? அப்போது இதில் வந்து வாட்டர் லீக்குங்கிறத ஹீட் ஆகுதுங்கிற நிறைய விஷயத்த கண்டுபிடிக்கலாம். டெய்லி ஓட்டுற வண்டிக்காரங்களும் அந்த வண்டியினுடைய கண்டிஷன் தெரியும். மெயினாக உள்ளது இதாங்க. ரெண்டாவது, ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் ரேடியேட்டரை வந்து எல்லாம் பிளாக்கெல்லாம் அடப்பெல்லாம் எடுத்து எல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே பண்ணக்கூடாதுங்க. புரியுதா? அதோட வந்து ரேடியேட்டரை தூக்கி போட்டுடணும். அதே மாதிரி தான் ஹெட்டு வந்து இங்கே உள்ள ஹெட்டு இல்லை, இந்தியாவில் உள்ளது. அந்த ஹெட்டு எப்படின்னா ஒரு 2 தடவை 3 தடவை தான் சீட்டிங் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பண்ணக்கூடாதுங்க, அது கேப் விழுந்துடும். புரியுதா? அந்த ஹெட்டினுடைய ஒரிஜினல் லெவல் போய் நீங்கள் என்னதான் சீட்டிங்
ரேட்டு கொண்டு கொடுத்து லேத்தில் கொடுத்து பண்ணி கொண்டு வந்தாலும் அது வண்டி ஓடி ஓடி அது இடையில வந்து கிராக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது கேப் விழுந்துடும். கேப் விழுந்துருச்சுன்னா முடிஞ்சுது. தண்ணி லீக்கு, ஆயில் லீக்கு எல்லாமே ஒரு திருப்பி இன்ஜின் சூடாகும், பெரிய பிரச்சனை. தூக்கி போட்டு வேற ஹெட்டு தான் போடணுங்க. புரியுதா? இப்போ ஹீட் ஆகுதா, இதுதான் காரணம். வேற ஒன்றத்துக்கு நார்மலாக ஹீட்டு உண்டு இன்ஜினில். புரியுதா? அது இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ நம்ம வந்து அதை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ரேடியேட்டர் இறக்கி வச்சுருக்காங்கன்னா காட்டுறேன். இது வந்து வால்வோனுடைய பழைய வண்டிங்க. இது 20 லட்சம் மேலே ஓடிட்டுங்க. இந்த வண்டி 20 லட்சத்துக்கு மேலே ஓடி இருக்கு. சரியா? இங்கே பாருங்கள், ரேடியேட்டரு ஒரு காலம் தண்ணி அடிக்க மாட்டாங்க. இப்படிலாம் அழுக்கு வந்து இங்கே இருக்க, இதெல்லாம் மண் இங்கே இருக்க. இப்படிலாம் இருந்தால் அந்த காற்று எப்படி உள்ளே போகும்? நல்லா பார்த்திங்களா? அங்கே பாருங்க, பத்திலா இந்த பாருங்க, இங்கே பிளாக்கு இங்கே வருங்க, தெரியுதா? இப்படிலாம் இருந்தால் இதுக்குள்ளே காற்று போச்சான்னு இங்கே இருங்க. கோழியில் உள்ள முடி அது இது. அப்போ என்னைக்காவது இவங்க வந்து தண்ணி அடிச்சிருக்காங்க. அடியில் பாருங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குங்க இருங்க. அப்போ இது நான் சொன்னலைங்க, இடையில அந்த பைப் இருக்கும்ல, இதாங்க அந்த பைப்பு. இது உள்ளதான் தண்ணி இருக்கு. காற்று இதோடி போய் தான் கூல் பண்ணுது. ஃபேன் வந்து காற்றை அதாவது இப்படியெல்லாம் இருந்த அன்னைக்கு எப்படிங்க இங்கே வருங்க. அதாவது ஒரு நாள் கூட தண்ணி வச்சு கழுவி இருக்க மாட்டான் டிரைவர். புரியுதா? இந்த பக்கம் எப்படி இருக்கு பார்க்கலாம். இது உள் பக்கம். இங்கே அது அதோட மோசமாக இருக்குங்க இருங்க. ஒரு நாள் கூட இவங்க தண்ணி அடித்ததில்லை ரேடியேட்டரை. இப்போ எங்கள் ரேடியேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த வண்டி புதுசு மாதிரி இருக்கும். நான் நிற்கிது பாருங்க என் வண்டி. நாங்கள் அப்படி கிளீன் பண்ணிடுவோம். 15 நாளைக்கு ஒரு தடவை உள்ள வெளியேன்னு ஃபுல்லாக கிளீன் பண்ணிடுறது. புரியுதா? பெரிய வண்டி. இந்த டயரை மாற்றிட்டு வந்து நிற்கிது. இப்போ தான் கேட்டிங்களா? பார்க்கலாம். ஓகே, இது என் வண்டி தான். இப்போ நான் வந்து திறக்கிறேன். இங்கே லாக் இருக்குது உள்ள. ஓகே, இங்கே ஒரு லாக் இருக்குது. ஓகே, ஆனால் வராது. இங்கே பாருங்க, வராது. காரணம் என்ன? இப்போ மறுபடியும் அடைக்கிட்டு அடைச்சிட்டு இப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் நம்ம வந்து டோர் கீ இருக்குது பார்த்தீங்களா? அங்கே இருங்க, டோர் ஓப்பன் பண்ணுற கீ. டோருக்கும் இந்த லாக்குக்கும் சம்மந்தம் இருக்குது. இருக்குது பார்த்தீங்களா? அதான் டோர் கீ. இந்த டோர் கீ ஆன் பண்ணிவிட்டு, ஆன் பண்ணியாச்சுன்னா இந்த லாக் ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், இப்போ அது ஓப்பன் ஆயிரும். பாருங்க, அப்படி தான் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? அங்கே பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சா? இந்த ஏசியில் உள்ள இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ கிளியராக இருக்கும் நம்ம ரேடியேட்டரு. ஏன்னா நாங்கள் அப்பப்போ கிளீன் பண்ணுறது தானே. எல்லாமே சுத்தமாக இருக்கும், அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்குங்கிறங்க உள்ள. இது இந்த லாக்கு, இதாங்க இந்த லாக்கு. லாக்கை நல்லா பாருங்கள், நான் ஆஃப் பண்ணுறேன். அதில் உள்ள லாக்கை மட்டும் பாருங்கள். இந்த லாக்கு தான் லாக்கு. உள்ள பாருங்க, பாருங்க கிட்டே வச்சு இன்னும் இருக்கா லாக்கு. நான் டோர் லாக் பண்ணுறேன். இந்த லாக்கை பாருங்கள், இதான் வெளியே வந்துச்சு பற்றிலாம். இது லாக் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது டோர் ஓப்பனு. ஃப்ரண்ட் டோர், சைட் டோர் எல்லாத்துக்கும் ஒன்று தான். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆயிருங்க பாருங்க. புரியுங்களா? இங்கே பாருங்க, லாக்கு ஓப்பன் எப்படி கொடுத்துருக்கான் பாருங்க. சப்போஸ் இது ரிப்பேர் ஆகிட்டுனா வால்வோவில் எந்த டிரைவருக்கு தெரியாது, லட்சத்தில் ஒரு டிரைவருக்கு தான் தெரியும் இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்கிறது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். புரியுதா? இப்போ எலக்ட்ரானிக் இதில் லாக் ஆகிட்டுனா நம்ம என்ன பண்ணணும், எப்படி திறக்கணுங்கிறது உள்ளேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. புரியுதா? உள்ளே கொடுத்துருக்காங்க, ரோப்பு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்ம மற்ற விஷயத்துக்கு போகலாம். இந்த வண்டி ஏதோ ஒரு வேலைக்கு தலைக்கெல்லாம் கவுத்தி போட்டிருக்கு. நம்ம அதை உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் தூரம் தான் தெரியும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து கிளச்சுக்கு வந்து ஃபேன் கிளச்சின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன் பாருங்கள், அது இன்டர் கூலருங்க. வண்டி வந்து இப்போ இன்ஜின் வந்து சூடாகுதுன்னா அது இன்டர் கூலரை கூல் பண்ணி இந்த கிளச்சு ஃபேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுற்ற சொல்லும். புரியுதா? அதுவாக சுற்றிக்கிறோம். இங்கே பாருங்க, இன்னும் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஃபேனு. இது ஃபேனுங்க. ஏன்னா இடம் அவ்வளோதான் இருக்குது. இதாங்க கிளச்சு, ஃபேன் கிளச்சின்னு சொல்கிறது இதான். இது போச்சுன்னா இன்ஜின் வந்து சூடாக சான்ஸ் இருக்குது. புரியுதா? இதில் வந்து எல்லாத்தையும் கழட்டி போட்டு வச்சுருக்காங்க. வாட்டர் பம்பு இது உள்ளே இருக்குதுங்க. இது உள்ளே தான் வாட்டர் பம்பு இருக்குது. புரியுதா? இதான் வாட்டர் பம்புக்குள்ளே. இப்போ இது மேலே இந்த ஓசெல்லாம் கழட்டி போட்டதுனால நம்ம காட்ட முடியல சரியா. இதுதான் ஃபேன் கிளச்சிங்க. இது ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சுன்னா உள்ளே வந்து பிரேக் லைனர் மாதிரி உள்ளே இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஹீட் ஆச்சுன்னா இது என்ன ஆகும்னா இது சுற்ற ஆரம்பிச்சிடும். இது சுற்றி அதிக ஸ்பீடு கொடுக்கும் ஃபேனு. புரியுதா? ரெண்டாவது இதுக்கு தான் கிளச்சின்னு சொல்கிறதுங்க. ஃபேன் கிளச்சின்னா இதுதான். புரியுதா? இன்டர் கூலர்னு சொல்லும்ல வண்டி, அதுக்கு உண்டானது ஃபேன் கிளச்சி. ஆட்டோமேட்டிக்காக
டங்குன்னு இறையும் வண்டி, அப்புறம் நிற்கும். அது என்னென்னா சூட்டை வந்து கூல் பண்ணிக்கிட்டே போகும். இது ரன்னிங்கில் பார்க்கலாம், வண்டி நிற்கும் போதும் பார்க்கலாம். சரியா? இது அந்த மாதிரி சிஸ்டம் கொடுத்துருக்கான். இப்போ டே இருந்தால் கரெக்டாக தெரியும். இப்போ எனக்கு டைம் இல்லை, லோட் ஆகிட்டு இருக்கு, கிளம்பணும் இல்லையா, பார்த்துக்கிறேங்க. அப்போ இந்த ரேடிட்டர் இந்த ஃபேனு சுற்றுறதுனால இழுத்து கொடுக்குறதுனால தான் இன்னும் இருக்குது. பாட்டம் நான் சொன்னல டாப் ஹோஸு, இது உள்ளே போய் இந்த வாட்டர் பம்பு போய் திருப்பி இன்ஜினுக்குள்ளே போய் திருப்பி இந்த கீழே இருக்குது, கீழே உள்ள ஓஸுக்கு அது வந்து திருப்பி மறுபடியும் ரேடிட்டருக்குள்ளே போய் ரேடிட்டர்லேருந்து அது வருது. ஓகே, இப்போ வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா எத்தனை கிலோமீட்டருக்கு நிப்பாட்டி போகணுன்னு கேட்குறாங்கல்ல. இந்த வண்டிங்க இப்போ நான் நைட்டு 10 மணிக்கு எடுக்கிற வண்டி 1500 கிலோமீட்டர் எங்கேயும் நிப்பாட்ட மாட்டேன். அது இப்போ நோம்பு டைம், டியூட்டி மாறுறதுக்கு 1/2 மணி நேரம் நிற்போம். மற்ற டைமாவது சாப்பாடு இருக்குது. அவர் வந்து எல்லாமே உள்ள பண்ணு பட்டர் கிட்டர் எல்லாமே உள்ளே வச்சுருப்பார். அவர் டியூட்டி முடிச்சோன்னா உட்காந்து சாப்பிடுவார் ஒரு 1/2 மணி நேரம். அதோட வண்டி போய்கிட்டே தான் இருக்கும். இந்த வண்டியெல்லாம் வந்து நாங்கள் ஒரு வண்டி வந்து 22 லட்சம் ஓட்டியிருக்கோம். ஒரு வண்டி வந்து பழைய வண்டி உங்களுக்கு தெரியும், அந்த 8098ன்னு சொல்லி ஓட்டினேன். அது ஏர் பேக் இல்லை, ஸ்ப்ரிங் பிளேட்டு. அது 15 லட்சம் ஓட்டியிருக்கேன் 5 வருஷத்தில். இப்போ இதை பார்த்தீங்களா 3,29,000 ஏதாவது ஓடி இருக்கு. ஒரு வருஷம் ஆச்சு வண்டி எடுத்து, டயரை மாற்றிருக்கோம். ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கிறேங்க. 3 லட்சம் ஓடணும், 3,29 ஓட்டியிருக்கோம். இன்னும் 25 ஓடும். இருந்தாலும் கம்பெனி வேண்டாம் மாற்று. ஏன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரியில் அடித்து டயர் வெடிச்சு போச்சுன்னா மக்காடு லைட்டு கிட்டு எல்லாம் போயிடும். எல்லாம் ஒரிஜினல் வால்வோக்குள்ள போயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால் 3 லட்சம் ஓட்டி காட்டிட்டோம் நாங்கள். புரியுதா? ஓகே, அதனால் இப்போ இந்த ரேடிட்டரை பற்றின உங்களுக்கு தெளிவான ஒரு இது நல்லா விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். புரியுதா? அதனால இந்தியாவில் வந்து அதை அப்படி கண்டிப்பாக ஒரு ஹீட் ஆகும்போது நீ நிப்பாட்டி ஆகணும். ஒர்க் ஷாப்பில் கொண்டு கேட்டு என்ன ஏதுன்னு கண்டிப்பாக செய்யுங்க. அதை பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்குதுங்க, சொல்லலாம். இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து சொல்லலாம். ஏன்னா அந்த மைண்டு டக்கு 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 டக்குன்னு அந்த டிரைவருக்கு வந்துகிட்டே இருக்கணும். இப்போ இதை வேலை பார்த்துருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், இதுக்கு மேலே என்ன வரும் ஏது வரும் அந்த டிரைவர்கிட்ட தான் எல்லாமே. அந்த டிரைவர்கிட்ட தான் இருக்குது, வண்டியில் கிடையாது. வண்டி வரத்தான் செய்யும். நம்ம மிதிக்கிறதுலேயும் நம்ம ஆக்சிலேட்டர் எடுக்கிறதையும் கொடுக்கறதும் இப்படியே வந்து வச்சுக்கிட்டு ஏற்றத்தில் பாருங்க ஒரேடியாக கொடுப்பாங்க. டெம்பரேச்சர் கூடிக்கிட்டே இருக்கும். புரியுதா? அதெல்லாம் வந்து இன்ஜின் ஏன் டெம்பரேச்சர் கூடுதுன்னா உட்றா என்ன உட்றா ஏன்டா இந்த மிதிக்கிறீங்க அது அப்படி சொல்லுது. அது டிரைவருக்கு என்ன ஏறினா போதும் அமுக்கு விடாத கீரை மாற்று டக்குன்னு குறைச்சிட்டு ஒரு கீரை குறைச்சிட்டு நார்மலாக 15-16 RPM அப்படியே வச்சு அப்படியே ஓட்டி பாருங்க. கரெக்டாக இன்ஜின் சொல்லும் இப்போ தான் என்ன சரியா நீ ஏற்கிறேன்னு. புரியுதா? அதெல்லாம் படித்து வரட்டும் எல்லாரும் வரணும். புரியுதா? எல்லாரும் வரணும். அப்படியே கொஞ்சம் இப்போ என்னன்னா பொருளாதாரம் பைசா சூழ்நிலை எல்லாத்தையும் பார்க்கும்போது சில ஓனர்கள் சூடாகுவாங்க, கண்டிப்பாக ஆவாங்க. பழைய டிரைவரு புது டிரைவர்கிட்ட கேட்கும்போது சூடாகாதீங்க, சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும். பிறகு யாருமே வேலை இல்லைன்ட்டாங்கன்னா எங்கே போய் வேலை பார்ப்பாங்க? அவங்களுக்கு தொழில டிரைவர் தானே. புரியுதா? அதில் சொல்லி கொடுங்க. உங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சி போகிற போல. நான் இந்த கற்றுட்டு கிடக்கேன், 450 வீடியோ போட்டிருக்கேன். புரியுதா? உங்களுக்கு எல்லா மோட்டரை பற்றி தானே. எனக்கு என்னென்ன ஃபோன் வருது, என்னென்ன வாட்ஸ்அப்பு, சவுதி கால், இந்தியா கால் எத்தனை வருது, நான் என்னென்ன பதில் சொல்கிறேன்னா என்னால் நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க, டிரைவராகவும் வந்திருக்காங்க. புரியுதா? அதனால தான் சொல்கிறேன், சொல்லிக் கொடுங்க. டிரைவர் கேட்டால் சொல்லிக் கொடுங்க, கிளீனர் கேட்டால் சொல்லிக் கொடுங்க. அதில் தப்பு கிடையாது. அவங்கள இப்போ என்னைக்கு முன்னேறது, அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு இல்லையா, எல்லாமே இருக்கு இல்லையா, அவங்களும் கொஞ்சமாக படிச்சுக்கிடுவாங்கல்ல. அதனால தான் நம்மளுக்கு அடுத்த படிப்பை விட்டுட்டு வந்துட்டாங்க கிளீனர்னு. அடுத்து எங்கே போவாங்க? டிரைவர் தானே. படித்து கொடுங்க, பாகுபாடு பார்க்க வேண்டாம். புரியுதா? இதை வந்து மிக தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா ஓட்டுநர்களுக்கும், வயது மூத்தவங்களுக்கும் இளையவங்களுக்கும் தயவு செய்து யாரும் இன்ட்ரெஸ்டாக வந்து ஒரு கேள்வி கேட்டால் உனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் சொல்லாதனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன். புரியுதா? அதனால் பெருமைக்கு நம்ம பேச வேண்டாம், மேலே உள்ள நன்மை மட்டும் கருதிட்டு போய்கிட்டே இருப்போம். அதான் ஜெயிக்கும். பணம் பொருள் லாரி கீரி எதுவும் வராது கூட. அதுதான் ஜெயிக்கும் என்று கூறிக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்புறம் எனக்கே மறந்து போயிருது, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டனை அடிச்சு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.